Hello everyone, welcome to Uma's Home. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படினா LG வாஷிங் மிஷின் ரிவ்யூ, அன்பாக்சிங் அப்புறம் டெமோ வீடியோ தான் பார்க்க போறோம். இது எங்க கம்பெனில வந்து கொடுத்துட்டாங்க. கம்பெனிலேருந்தே வந்து மிஷினை செட் பண்ணி கொடுத்து டெமோ பண்ணி காட்டுறோம் அப்படின்னாங்க. அது வரைக்கும் எங்களால் வெயிட் பண்ண முடியல, ரொம்ப ஈகராக இருந்தது. அப்படி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுனால நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டோம். உள்ளே வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பேக்கிங்லாம் நல்லா சூப்பராக சேஃபாக வந்திருந்தது. இதோட ரேட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து இன் அண்ட் அவுட்புட் பைப் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் காம்ப்ளிமெண்ட்டாக ஏரியல் கொடுத்துருந்தாங்க. இது ரேட் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பிளேட் மாதிரி மிஷின் கடியில் வைக்கிறதுக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ தான் எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்புறம் வந்து உங்களுக்கு சஜஷன் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது வீடியோ சஜஷனில் இருந்தது அப்படின்னா சொல்லுங்கள். என்ன வீடியோ ஏதாவது வேணுமா, ஏதாவது ரெசிபி வேணுமான்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம். உமாஸ் ஹோம் சேனலில் இது மாதிரி ப்ராடக்ட் ரிவ்யூ, குக்கிங், அப்புறம் ஹேண்ட் கிராஃப்ட், vlog இது மாதிரி நிறையா வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஹேண்ட் கிராஃப்டில் அப்கமிங் வீடியோஸில் நிறையா டுட்டோரியல்ஸ், ஹேண்ட் கிராஃப்ட் டுட்டோரியல்ஸ் வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் வந்து கேட்டகரிஸ் வைஸாக பிரிச்சிருக்கு, நல்லா என்டர்டெய்னிங்காக இருக்கும். போய் அதையும் செக் பண்ணுங்கள். எங்களுக்கு இதே மாதிரி சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. ஃபஸ்ட்டு ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு பைப்பை வந்து பர்மனெண்ட்டாக ஆன்லேயே வச்சுக்கலாம். பைப்பு ஆன்லைன் வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ளுக்குள்ளே எவ்வளோ துணி போகணுமோ அளவுக்கு போட்டுக்கலாம். அதிகபட்சம் இதுலேருந்து இவ்வளோ தூரத்துக்கு போட்டுக்கலாம் மேடம். இதுலேருந்து ஒரு 1 இன்ச் கம்மியாக போட்டுக்கலாம். சர்ஃபு லிக்விட் எதுவும் ஊற்றுறோம் போனால் இந்த இடத்துல இது பண்ணிக்கலாம். கம்ஃபோர்ட் எதுவும் ஊற்றுறோம் அப்படின்னா இந்த இடத்துல ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்குன்னு தனியாக அலாம் சவுண்டு கேட்கும். கம்ஃபோர்ட் ஊற்றுறதுக்கு ரின்ஸ் செகண்ட் டைம் எடுக்கும்போது சவுண்டு கேட்கும். அந்த டயத்தில் ஊற்றிக்கலாம். இந்த ஃபில்டரை வந்து ஒரு 30 நாளைக்கு ஒரு முறை இப்படி கலட்டி இது இப்படி எடுக்கணும். கீழே வழியாக எடுத்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்க சின்ன சின்ன டஸ்ட்டு, இந்த நூல் எல்லாமே இதில் வந்து சேவ் ஆகிக்கும். அப்பப்போ எடுத்து க்ளீன் பண்ணிக்கணும். இப்படி கலட்டணும். திருப்பி மாட்டுறப்பையும் இதை வச்சு கீழே வழியாக அப்படி வச்சு இங்கே வச்சோன்னா இது மாதிரி நிற்கும். நின்னதுக்கு அப்புறம் வச்சு ஒரு வச்சுட்டு ஒரு தடவை சும்மா கீழே திரும்பி பார்த்துக்கலாம் கரெக்டாக இருக்கா என்னன்னு. இப்போ சர்ஃபு போட்டோம், துணி போட்டுட்டோம். இது வந்து ப்ரோக்ராம் செட் பண்ணி ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ப்ரோக்ராம் 8 ப்ரோக்ராம் இருக்குது. ப்ரோக்ராம் 1, ப்ரோக்ராம் 2. இது இந்த ப்ரோக்ராம் 1 இந்த 4 இது இருக்குது இல்லைங்களா, இது நம்ம ரெகுலராக எப்போதுமே யூஸ் பண்ணுறது. இது ஸ்பெசிஃபிக்காக சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் இருக்கும் இதில், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் 1 நார்மலாக இப்போ எல்லா துணியும் போடுறோம் அப்படின்னா சும்மா நார்மலையே போட்டு எல்லாத்தையும் துவச்சிக்கலாம். ஜென்ரல் எப்படின்னா உல்லன் சாரீஸ், உல்லன் கிளாத்து, சாரீஸ் எல்லாம் ரொம்ப நைஸாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி மெதுவாக கசக்கி தரும். அவ்வளோதான். குயிக் வாஷ் அப்படிங்கிறது நம்ம வாங்குறது வந்து 6.5 கிலோ அப்படின்னா மேக்ஸிமம் 4 கிலோ தான் போடலாம். 23 நிமிஷத்துலேயே வாஷ் பண்ணி அலசி புளிச்சு கொடுத்துரும். குயிக் வாஷ் 23 நிமிஷம் தான் ஆகும். இப்போ அதுக்கப்புறம் எல்லாமே ஒரு 40 நிமிஷம், 1 மணி நேரம், 1.5 மணி நேரம் ஆகும். ஸ்ட்ராங் அப்படிங்கிறது இந்த ஜீன்ஸ், அதாவது ரொம்ப அழுத்தமான துணி, ஜீன்ஸு இல்லை போரோ போடுறோம் அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ராங்கில் தான் போடணும். இது வந்து ப்ரோக்ராம் 1 இது முடிஞ்சிச்சு. ப்ரோக்ராம் 2 இங்கிட்டு ஒரு நார்மல் இருக்குது. இந்த நார்மலுக்கு அந்த நார்மலுக்கு என்ன வித்தியாசம்னா அக்வா ரிசீவ். இது எதுக்காக அப்படின்னா என்கிட்ட நிறையா துணி இருக்குது, டேங்கில் தண்ணியே இல்லை அப்படின்னா முதல் தடவை எடுக்கிற தண்ணியை வந்து அலசிட்டு அலசுற தண்ணியை அப்படியே வச்சுக்கும். அதுலேயும் நம்ம திருப்பி துணியை போட்டு துவைச்சிக்கலாம். எக்ஸ்ட்ரா பவுடர் போட்டு துவைச்சிக்கலாம். அதுக்காக உள்ளது தான் அது. அதிகமாக தண்ணி செலவாகாது, அதுக்காக உள்ளது. ஃபேவரட் அப்படிங்கிறது எனக்கு ஃபேவரட்டாக இதில் வச்சுக்கிறேன். ஃபேவரட்டில் வச்சுக்கிட்டு எனக்கு இது எத்தனை நிமிஷம் துவைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கே தெரியும். அப்படின்னா இஷ்டத்துக்கு நான் வாட்டர் லெவல் வச்சுக்கலாம். வாட்டர் லெவலுங்கிறது எனக்கு மேக்ஸிமம் அதுவாக எடுத்துக்கும். இல்லாமல் நம்ம தனியாக வச்சுக்கணும், இல்லை எனக்கு வாஷ் லெவலை எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபேவரட்டில் மட்டும் ஸ்டார்டிங்லேயே ஃபேவரட்டை போய்ட்டு உங்களால் மாற்ற முடியும். இதுலேயும் மாற்ற முடியும். இதை நீங்கள் பாஸ் பண்ணிட்டு தான் மாற்றலாம். ஃபேவரட்டில் நீங்கள் டேரெக்டாகவே மாற்றிக்கலாம். எனக்கு 2 தடவை அலசணும், இல்லை ஸ்பின்னோட டைமிங் அதாவது ஹையில் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபேவரட்டில் டேரெக்டாக பண்ணிக்கலாம். ஃபேவரட் அதுக்காக உள்ளது. டப் கிளீன் அப்படிங்கிறது இதுக்கு நாங்கள் எல்ஜிலேருந்து ஒரு பவுடர் ஒன்று தருவோம் மேடம். அந்த பவுடரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிட்டு டப்பை அதாவது மேலெல்லாம் தொடச்சி கிளீனாக வச்சுக்கலாம். டப் கிளீனிங் வந்து டப்பை வந்து உள்ளுக்குள்ளே வந்து அழுக்கு சேர்ந்துடும் இல்லையா, இந்த தண்ணியில் உள்ள அழுக்கு, நம்ம யூஸ் பண்ணுற சர்ஃபு, நம்ம துணியில் உள்ள அழுக்கு எல்லாமே உள்ளுக்குள்ளே போய் படியும். அதை ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் டப் கிளீன் போட்டு க்ளீன் பண்ணிக்கணும். 3 மாதத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரி போட்டு பண்ணீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்க அழுக்கலாம் அதுவே கரைச்சி வெளியில் எடுத்துட்டு அதுக்காக உள்ளது.
அவ்வளோதான். ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் செட் பண்ணிவிட்டு ஓகே ஸ்டார்ட் கொடுக்குறோம். ஸ்டார்ட் கொடுத்தோன்னா ஃபஸ்ட்டு இது மாதிரி செக் பண்ண மேடம். உள்ளுக்கு நம்ம எவ்வளோ துணி போட்டிருக்கோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணோம். அதுக்கு எவ்வளோ தண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சென்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டிஇ அப்படின்னு எரர் வரும். இந்த எரர் வந்து டிஇ வரும். அதாவது டோரை திறந்தீங்கன்னா டிஇ வரும். வெளியில தண்ணி போகிறத அடைச்சிச்சு அப்படின்னா ஓஇ வரும். உள்ளுக்குள்ள துணி முறுக்கிட்டு ஒன் சைடா கிடக்கு எதுவும் ஆயிடுச்சு அப்படின்னா அன்பேலன்ஸா இருக்கு அப்படின்னா யூஇ அப்படின்னு காமிக்கும். 4 எரர் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தண்ணி உள்ளார வரல அப்படின்னா ஐஇ அப்படின்னு வரும். ஃபில்டர் பிளாக் ஆயிடுச்சு இல்ல டேங்க்ல தண்ணி இல்லை அப்படின்னா ஐஇன்னு வரும். 4 எரர் நீங்க ப்ராப்பரா தெரிஞ்சுக்கணும். ஐஇ, டிஇ, யூஇ, ஓஇ. அதில் கேட்லாக்லேயே தனியாக போட்டிருப்பாங்க. சரி. அவர் டெமோ சொல்லிட்டு போனார். நாங்கள் வந்து இப்போது வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தோம். இன்றைக்கி வந்து நாங்கள் கொஞ்சமாக தான் துணி போட்டிருக்கோம். அவங்க அங்கே டிட்டர்ஜென்ட் போடலாம் அப்படின்னு சொன்ன இதில் வந்து நாங்கள் அதை யூஸ் பண்ண மாட்டோம். டிட்டர்ஜென்ட் போடுறப்ப வந்து அது வந்து ஒரு சில நேரம் தண்ணியில் கரையாமல் ஒரு மாதிரி கட்டி கட்டியாக நின்றுக்கும். லிக்விட்னா அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எது யூஸ் பண்ணாலும் இதே மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். அந்த பாக்ஸ் யூஸ் பண்ண மாட்டோம். இதில் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நம்ம அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணால் டும்முன்னு சாத்திராது, ஸ்லோவாக வந்து க்ளோஸ் ஆகிக்கும். அது ரொம்பவே இதாக இருக்கும், நல்லா யூஸ். இப்போ வந்து அந்த பவர் பட்டனை ஆன் பண்ணிவிட்டு ப்ரோக்ராம் 1 அப்படின்னு இருக்கும், அதை ஆன் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணால் நம்மளுக்கு பிளிங்க் ஆகி மிஷின் ஸ்டார்ட் ஆகும். இது வந்து நம்ம போடுற துணியை பொறுத்து தான் வந்து அது டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கும். இன்றைக்கி நாங்கள் கொஞ்சமாக போட்டிருக்கிறதுனால 46 மினிட்ஸ் அப்படின்னு வந்திருந்தது. யூஸ்வலாக கொஞ்சம் நிறையா போடுவோம். ஸோ அதனால் வந்து 49 அந்த மாதிரி வரும், 49, 50 அந்த மாதிரி வரும். இந்த மிஷின் வந்து நம்ம ஓடிட்டுருக்கும் போதே வந்து ஓப்பன் பண்ண முடியாது. ஓப்பன் பண்ணால் வந்து எரர் காட்டி சத்தம் வர ஆரம்பிச்சிடும். சப்போஸ் உங்களுக்கு வந்து மிஷினை இன்பிட்வீனில் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா பாஸ் பட்டனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். பாஸ் பட்டன் கிளிக் பண்ணுறப்ப அந்த வாஷ் அப்படிங்கிற இது பிளிங்க் ஆகிட்ருக்கும். அது வந்து பாஸில் இருக்கப்போ அப்படியே ஸ்டாப் ஆகிடும், அப்படியே எரிஞ்சிட்டே இருக்கும், பிளிங்க் ஆகாது. அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஹோல் வந்து கம்ஃபர்ட் யூஸ் பண்ணுறதுக்கு. கம்ஃபர்ட் ஊற்ற வந்து மிஷின் முடிகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து இது சத்தம் வரும். அப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி கம்ஃபர்ட் அந்த ஹோலில் ஊற்றிக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் சஜஷனை கமெண்ட்டில் கொடுங்க. இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ.